Hello everybody, welcome to my channel தினமும் English Learn with Bhavani. நாம் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கிறது ஷார்ட் வவல் வேர்ட்ஸ் லிஸ்ட், ஷார்ட் வவல் சவுண்டோட வேர்ட்ஸ் லிஸ்ட். ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணிட்டு வாங்க. இது ஒரு வியூவர் எங்கிட்ட கேட்டிருந்தாரு, அதில் நிறைய வேர்ட்ஸ் கொடுங்கன்னு சொல்லிட்டு. ஸோ அவர் சொன்னதுக்காக ஆமாம் இது கொடுத்தா நிறைய குழந்தைங்க கூட டிவி வீட்டில் நீங்கள் சிறுவர்கள் ஸ்ட்ரகிள் பண்ணுறாங்கல்ல, சிறுவர்களாகட்டும் பெரியவங்களாக இருக்கட்டும், யாராக இருந்தாலும் இந்த ஸ்பெல்லிங் யூஸாக இருக்கும். இந்த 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 வேர்ட்ஸ் லிஸ்ட் டிவியில் கூட நீங்கள் போட்டு பார்த்து எழுத வைக்கலாம், நல்லா சவுண்ட்ஸ் கேட்க வைக்கலாம். ஸோ இந்த வேர்ட்ஸ் லிஸ்ட்டு நான் கொடுக்க இருக்கேன் வர வீடியோக்களில். என்ன ஃபாலோ பண்ணிவிட்டு வாங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக்கு கொடுக்க மட்டும் மறக்காதீங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கமெண்ட்டும் பண்ணுங்கள். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஷார்ட் வவல்ஸ், ஏஇஐஓயு சவுண்டு எப்போ வவல் ஷார்ட் ஆகும்னா, இந்த ஏஇஐஓயு வவல் லெட்டர்ஸ் பக்கத்தில் கான்சனண்ட் இருந்ததுன்னா ஏவோட சவுண்ட் ஆ, இ, ஏ, ஐ, இ, ஓ, ஆ, ரெண்டு சவுண்டு. நாம் ஓ, ஆ சவுண்ட் மட்டும்தான் இந்த வீடியோவில் பார்க்க இருக்கும். யூவோட சவுண்டு ஆ. ஸோ வவல் லெட்டர் பக்கத்தில் கான்சனண்ட் இருந்தால் இந்த சவுண்டு ஞாபகம் வச்சுக்கோங்க. பாருங்கள், எங்கே பார்த்தாலும் வவல் லெட்டர்ஸ் இருக்கா, ரெட் கலரில் இருக்குது, சிவப்பு கலரில், அது பக்கத்தில் கான்சனண்ட் லெட்டர் இருக்குது. ஸோ கான்சனண்ட் லெட்டர், வவல் லெட்டர், அதோடைய சவுண்ட்ஸ் எல்லாம் டே 1 டே 2ல் நான் கிளியராக எக்ஸ்பிளைன் பண்ணி கொடுத்துருக்கேன். அந்த வீடியோவை போய் செக் பண்ணிக்கோங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். எஸ்எல், சில், ஆ, இப், ஸ்லாப், சில், ஆ, இட், ஸ்லாட், சில், ஆ, இம், ஸ்லம், சில், இ, இம், ஸ்லிம், சில், இ, இப், ஸ்லிப், ஸ்லாப், ஸ்லாட், ஸ்லம், ஸ்லிம், ஸ்லிப். எஸ்டி, இஸ்ட் சவுண்ட், ஸ்டாப், ஸ்டாக், ஏ, ஸ்டே, ஸ்டெம், STU, stud, stop, stay, step, stab, stag, stem, stud, stop, step. இப்போ TR சவுண்டு, டீயோட சவுண்ட் இட்டு, இரு, டிர், ட்ரிம், டிர், ஆ, ட்ரா, ட்ராம், டிர், இ, ட்ரீ, ட்ரிப், டிர், ஆ, trap. So trim, tram, trip, trap. G sound, G or gr, grab, gr, gra, gram, gr, gree, grim, G or IP, gree, grip, gr, in, grin. So grab, gr, gram, grim, grip, grin. ST or stir, strap, strip, skr, scrap, scrub, scrap, strip, scrap, scrub. So இப்போ CL sound இக்கு, இல்லு, kill, clap. எய்த் ரோ பாருங்க, kill, clap, kill, claw, clot, kill, club, kill, clip, kill, clamp. Ninth one, FL, fill. So eighth one படிக்கலாம், clap, clot, club, clip, clamp. FL, fill, flag, flat, flea, flip, flap, flaw, flop. SP, isp, span, spot, spin, spit, spun, sped, span, spot, spin, spit, spun, sped. 11th one, SW, swim, swam, swum, swim, swam, swum. 12th one பாருங்க, SKயும் இஸ்கு, SCயும் இஸ்கு, SK சவுண்டு இஸ்கு தான். Ski, skid,
ski, ski, skin, ski, skip, ski, skit, skid, skin, skip, skit. So 13th one பாருங்க 13வது kr, kr, crab, crib, craw, crop, crab, crib, crop. 14th last one d or drip, drip, drop, drag, drug, drum, drip, drop, drag, drug, drum. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நினைக்கிறேன், புரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். சின்ன பசங்களுக்கு கூட வீடியோவில் வீட்டில் போட்டு காமிங்க, ஷேர் பண்ணுங்கள் மற்றவங்களுக்கும், ஸ்ட்ரகிள் பண்ணுறவங்களுக்கு. ஸோ யாருக்காக இருந்தாலும் இந்த வீடியோ யூஸ் ஆகும்.